ஹாய் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பைப்பு எடுக்கிறதுக்காக ஒசூர் போயிருக்கிறோம். ஒசூரில் வந்து லக்ஷ்மி ஸ்டீல்ஸில் தான் நம்ம இந்த எல்லா பைப்பும் எடுத்தோம். அந்த ஃபேக்ட்ரி தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 11 டன் எடுத்திருக்கோம், போல் பைப்பு இல்லாமல். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பைப்பும் அங்கே கிடைக்கும். அந்த பைப்போட வீடியோ தான் இது. நம்மளுக்கு தேவையான பைப்பு, அதாவது 3.5க்கு 1.5, 1.5க்கு 1.5, அப்புறம் 2க்கு 2 இப்படின்னு நம்ம பிரித்து எல்லா பைப்பும் எடுத்துருக்குறோம். ஆனால் அங்கே வந்து எல்லா டைம்லும் அவைலபிள் இருக்குது. அதனால தான் நாங்கள் போய் அவ்வளோ எடுத்தது. இப்போ பார்த்திங்கன்னா அது நம்மளுக்கு லோட் ஆகிருக்கு. அந்த லோடு தான் இது தான் நம்ம எடுத்தது. இது நமக்கு நல்லா லோட் ஆகிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணது. இப்போது நம்ம வந்து வீட்டாண்டு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து எல்லாம் வந்து ரெடி பண்ணி